ஹாய் ஹலோ ஆர்ஆர் ஸ்குவாட்ஸ் குட் மார்னிங். நாங்கள் ஜீப் சஃபாரிக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி ஜீப்பெல்லாம் வந்துருச்சு, அந்த வீடியோவில் தெரியும் நினைக்கிறேன். நாங்கள்லாம் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம் தான். ஆமாம், இனியெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும். அப்போ நம்ம பசங்களெல்லாம் இருப்பாங்க நினச்சோம். பசங்க ஒருத்தரையுமே காணோம். இனி எல்லாருமே டீ குடிக்க போகிறோன்னு போயிட்டாங்கன்னா இருக்குது. நம்மளோட ஸ்குவாடு இது வந்து பார்த்தோம்னா ப்ரோ வந்து நிறைய அட்வென்ச்சர் ரைட்லாம் போயிருக்காரு. ப்ரோ உங்களை பத்தி சொல்லுங்க ப்ரோ. மோட்டோஜிபி ஓடிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் சூப்பர் ப்ரோ, தேங்க்யூ ப்ரோ. இன்னும் நல்லா லடாக்கு இன்னும் நிறைய ரைட்லாம் போங்க. நெக்ஸ்ட் இந்த கேமராவோட ஓனர் இவர் தான். என்ன ப்ரோ இது சொல்லுங்க ப்ரோ, உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க பேரு உங்க இல்ல அதெல்லாம்
அங்கிட்ட ஒரு ரோடு போட்டுருக்குது. திரும்ப கிளம்பிட்டு பாருங்க. இங்கிட்ட ஒரு ரோடு போட்டுருக்கு, அங்கிட்ட ரோடு போட்டு சொல்லி தான் காட்டுது. சரி இப்படியே வரலாம்ண்ணா, அங்கிட்ட ரோடு போட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து இங்கே வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. கேமரா வந்து நான் வாட்டர் ப்ரூஃப் கேஸில் வந்து போட்டதுனால வந்து கேமராவில் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. இந்த பெட்ரோல் பம்பில் வந்து ஸ்கேம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கூட இருந்த தசீத் சொன்னான். என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்கும்போது, இல்லை இதில் வந்து மிக்சிங் எதுவும் வந்து என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, வந்து பெட்ரோல் வந்து ரொம்ப வந்து லோ குவாலிட்டியாக இருக்குது, அதனால் வந்து ஆனால் வண்டிக்கு வந்து பிரச்சனையாகுது. ஆல்ரெடி வந்து போட்டு போயிருந்தாங்களாமா. அவங்க வந்து ரிட்டன் வந்து ஒரு 10 பைக் பக்கமாக பெட்ரோல் போட்டு போனாங்க. ரிட்டன் வந்து சண்டை கட்டிட்டு போனாங்க. வண்டி இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி சண்டை கட்டிட்டு போனாங்க. அது கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சுன்னு சொல்லி யார் என்னன்னு கேட்கும்போது, யார் சொன்னான்னு கேட்கும்போது, பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்தார். அவர் இப்போ இன்ஃபார்ம் பண்ணார், இங்கே வந்து பெட்ரோல் போடாதீங்க, இங்கே வந்து பெட்ரோல் வந்து குவாலிட்டி எல்லாம் மிக்சிங் நிறைய பண்ணுறாங்க, ரொம்ப வந்து கலர் ஏதோ மண்ணெண்ணெய் கலந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணார். ஸோ அதனால் வந்து நான் பசங்கள்கிட்ட சொன்னேன், நான் வந்து பெட்ரோல் போடல, நீங்கள் வந்து பெட்ரோல் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அரை டைம் பெட்ரோல் இருந்ததுனால வந்து நான் கீழே வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு, கீழே நான் மலையை ஹில்ஸ் விட்டு கீழே நாங்கள் இப்போ போட்டுக்கலான்ட்டு நான் விட்டுட்டேன். கூட அந்த பசங்களோட வெஹிக்கிள் வந்து ஃபுல்லாக பெட்ரோல் வந்து ட்ரை ஆயிடுச்சு. அதனால் அவங்க ஒரு 200 300 சம்திங் வந்து 2 பேரும் போட்டுட்டு வந்தாங்க. அதனால தான் வந்து இந்த பெட்ரோல் பங்க்கில் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். எல்லா இடத்துலையும் வந்து நம்மளுக்கு வந்து பெட்ரோல் சரியாக கிடைக்கும் நம்ம சொல்ல முடியாது. அதனால் வந்து எல்லா இடத்துலையும் வந்து கொஞ்சம் பெட்ரோல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறது, போட்டுக்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப
நல்லது. நம்ம வண்டிக்கும் நல்லது, நம்ம ரைடுக்கும் நல்லது. ஏன்னா இடையில எதுவும் பிரச்சனை ஆச்சுன்னா ரிஸ்க் ஆயிரும். அதனால தான். ஓகே கைஸ்.